ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஆர் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் 1 லிட்டர் அளவு பால் ஊற்றிக்கிறேன். பால் பொங்குறதுக்குள்ளே ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டு பால் இல்லைன்னா தண்ணி ஏதாவது ஒன்று ஊற்றி நல்லா கலக்கி ரெடி பண்ணி வச்சிடலாம். பாலில் கலந்திங்கன்னா பால் சூடாக இருக்கக்கூடாதுங்க, ஆறிட்டு இருக்கணும். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால் திக்னஸ் கிடைக்கும் ஐஸ்கிரீம், அதுக்காக தான் ஆட் பண்ணுறோம். இது இருக்கட்டும். பால் பொங்கி வருது, நல்லா கலரி விட்டுடலாம். பால் நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும், அப்போ தான் ஐஸ்கிரீம் க்ரீமியாக நல்லாயிருக்கும். நம்ம எடுக்கும் போது நல்லா ஷேப்பாக வரும். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போது கார்ன்ஃப்ளவர் மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் ஆகுது. கார்ன்ஃப்ளவர்லாம் கீழவே நின்றுடும், அதனால் ஒரு முறை கலக்கி விட்டு பாலில் எடுத்து ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றும் போது பால் சிம்மில் வச்சுருங்க, அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் வரும். கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றினதுக்கப்புறம் நல்லா கலரி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் கட்டிகள் இல்லாமல். ஏஆர் லைஃப் ஸ்டைல் டிவிஎம் இதுதாங்க என்னுடைய சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ண போகிறோம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதுங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். பால் கொதித்து வரும்போது பாலாடை வருங்க, நம்ம சிம்மில் வச்சுட்டாக்கா அந்த பாலாடையே எடுத்துடாதீங்க, அப்படியே கலந்து விட்டுருங்க. ஐஸ்கிரீம் நல்லா க்ரீமியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து திக்னஸாக இருக்குது பாருங்கள், போதுமானதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், ஆறிட்டோம். ஆறினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக திக்னஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஆறினதுக்கப்புறம் எவ்வளோ திக்னஸ் இருக்குது பாருங்கள், நல்லா ஆறிட்டு இருக்குது. மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். 10 செகண்ட்ஸ் அடித்து எடுக்கணும். 2 ட்ரிப்பு அது போல் எடுத்துக்கலாம். நல்லா க்ரீமியாக ஆகும். எல்லா பாலும் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நான் 200 கிராம் அளவு போடுறேன். உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்க போகிறேன். அடுத்து பாலாடை 1 கப்பு. பாலாடை ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பால் 1 லிட்டர் எடுத்துருக்கேங்க. பாலாடை 1 கப் அளவுக்கு போடுறேன். நல்லா திக்னஸாக க்ரீமியாக இருக்கும். பாலாடைக்கு பதில் க்ரீமும் ஆட் பண்ணிக்கலாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஐஸ்கிரீம். போதுமானது. மிக்ஸி ஆஃப் பண்ணிடலாம். 2 ரவுண்டாக அடித்து எடுத்தாச்சு. 10 செகண்ட்ஸு. எவ்வளோ க்ரீமியாக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பாக்ஸில் ஊற்றிக்க போகிறேங்க. நீங்கள் சில்வர் பாக்ஸ் எது இருந்தாலும் நல்லா டைட்டாக மூடி வச்சிருந்தேங்க. இந்த பாக்ஸ் ஏர் டைட் கண்டெய்னர் பாக்ஸு. ஊற்றி நல்லா டைட்டாக மூடி ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். 2 to 3 மணி நேரம் ஃப்ரீசரில் இருக்கட்டும். அதுக்குள்ளே கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேன். 125 கிராம் சுகர் எடுத்துருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரைலாம் மெல்ட் ஆகிற வரல லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரைலாம் கொஞ்சம் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும் போதே நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிடணும். சர்க்கரை லைட்டாக மெல்ட் ஆக ஆரம்பிக்குது, நல்லா விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். லைட் ப்ரௌனாக ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சாக்கா எல்லாம் சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். நம்ம பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் தாங்க செய்கிறோம், பட்டர் போட்டு தான் செய்யணும். நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 10 கிராம் அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். அடுத்து முந்திரி 1 கைப்பிடி அளவு முழுசாகவும் போட்டுக்கலாம், இல்லைன்னா 2ஆக உடைச்சும் போட்டுக்கலாம். இந்த மெல்ட்டான சர்க்கரையிலையும் பட்டர்லேயும் நல்லா மிக்ஸ் ஆகிடணும் முந்திரி பருப்பு. இன்னும் கொஞ்சம் திக் ப்ரௌனில் வந்திருக்குங்க. இப்போ ரொம்ப டார்க்காக ஆகிடக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சாதாங்க இந்த மாதிரி ரெடி பண்ண முடியும். லோ ஃப்ளேமில் வச்சாக்கா திக்காகிடும் சர்க்கரை. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க. இப்போ போதுமானது. நான் பட்டர் ஷீட் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. பட்டர் ஷீட்டில் எடுத்து ஊற்றிக்கலாம். பட்டர் ஷீட்டில் தான் ஊற்றணும் அப்படின்னு கிடையாதுங்க.
சில்வர் பிளேட்டில் ஆயில் இல்லைன்னா நெய் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு ஊற்றிக்கலாம். அப்போ தாங்க எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போது முந்திரிலாம் ஒரே இடத்துல இருக்கிறதுனால லைட்டாக தள்ளி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். சரியான பதத்தில் ரெடியாக இருக்குது. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ சின்ன சின்ன பீஸாக உடச்சி விட்டுக்கலாம். உடச்சிட்டு கிச்சன் கிளாத் ஒயிட் கிளாத் இருந்ததுன்னா அதில் போட்டு சப்பாத்தி கட்டையில் லைட்டாக தட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இஞ்சி பூண்டுலாம் நம்ம தட்டி எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த குழவியில் லைட்டாக தட்டி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு மிக்ஸி ஜாரில் பல்ஸு மோடில் போட்டு எடுத்துக்கிறேங்க. சாப்பிட க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. சும்மா ஒரு செகண்டு இல்லைன்னா ரொம்ப பவுடர் ஆகிடும். இந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஃப்ரீசர்லேருந்து பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணிடலாம். க்ரீமியாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். கீழ்ப்பகுதியில் ஐஸ்கிரீம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம திரும்பவும் மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இது எதுக்காக 2 ட்ரிப் போடுறோன்னா ரொம்ப க்ரீமியாக வருங்க. நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே பக்குவத்தில் இருக்கும். இப்போ திரும்பவும் 10 செகண்ட்ஸ் 2 டைம்ஸ் அடித்து எடுத்துக்கலாம். 1 லிட்டர் பாலில் தான் செய்யணும்னு கிடையாதுங்க. 1/2 லிட்டர் பால்லேயே ஐஸ்கிரீம் ரெடி பண்ணிக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக தேவைப்பட்டதுனால நான் 1 லிட்டர் ஆட் பண்ணிக்கினேன். போதுமானதுங்க. இப்போ ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ண பாக்ஸ்லேயே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மேலே அலுமினியம் ஃபாயில் போட்டு நல்லா கவர் பண்ணிடணும். அதுக்கு மேலே பாக்ஸோட கவர் போட்டு நல்லா டைட்டாக மூடி எடுத்து வச்சிடணும். அப்போ தான் கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம் ஆகாத நல்ல ஒரு க்ரீமியான ஐஸ்கிரீம் நமக்கு கிடைக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரமல் ஐஸ்கிரீமில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. சாப்பிடும்போது நல்லா பல்லில் கடி போடும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. அலுமினியம் ஃபாயில் போட்டு நல்லா டைட்டாக மூடிடலாம். மூடி திரும்பவும் ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். 8 to 10 மணி நேரம் இருக்கட்டும்ங்க. ஐஸ்கிரீம் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். 10 மணி நேரம் ஆயிடுச்சு. வெளியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். அலுமினியம் ஃபாயில் எடுத்துடலாம். நல்லா சூப்பரான பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்கள் ஐஸ்கிரீம் ஸ்கூப் இருந்தால் அதில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதாரணமாக ஒரு கரண்டியிலே எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இனி நமக்கு பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் தேவைன்னா கடைகளில் போய் வாங்க வேண்டாம். இந்த மாதிரி வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக செய்து சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் செய்து கொடுத்து அசத்துங்க. டெக்கரேஷனுக்காக மேலே சின்ன சின்ன பீஸாக வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டேஸ்டியான சூப்பரான பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் ரெடி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கேரமல் பவுடர் பேஸில் இல்லாமல் லைட்டாக தட்டி போட்டோம்னா சாப்பிடும் போது க்ரன்ச்சியாக நல்லாயிருக்குங்க. தேங்க்யூ.